குளோப் 360 நேயர்களுக்கு வணக்கம். 2024 மக்களவை தேர்தல் பற்றிய சுவாரஸ்யமான செய்திகளை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம வீடியோலலாம். இன்னைக்கும் ஒரு முக்கியமான செய்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி அப்படின்னு 4 கட்சிகளுக்கும் இடையே ஒரு பயங்கரமான போட்டி நடக்க இருக்குது. இந்த நிலையில இறுதிக்கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் வெளியாகி இருக்கு. தமிழகத்துல 39 மக்களவை தொகுதிகளில் 1085 வேட்பு மனுக்கள் பதிவாகி இருக்கு. 135 மனுக்கள் திரும்ப பெறப்பட்டிருக்க நிலையில 950 பேர் போட்டியிடுறாங்க. இதுல அதிகபட்சமாக கரூர் மக்களவை தொகுதியில 54 பேர் போட்டியிடுறாங்க. குறைந்தபட்சமாக நாகப்பட்டினம் மக்களவை தொகுதியில 9 பேர் போட்டியிடுறாங்க. தமிழகத்துல 874 ஆண்களும் 76 பெண்களும் போட்டியிடுறாங்க. தமிழ்நாட்டில் 39 மக்களவை தொகுதிகளில் 12வது தொகுதியா இருக்கிற ஆரணி தொகுதியை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆரணி தொகுதியில யாரெல்லாம் போட்டியிடுறாங்க, எத்தனை வாக்காளர்கள் இருக்காங்க, அந்த தொகுதியில என்னென்ன பிரச்சனை அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஆரணி தொகுதியோட மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2,88,820 பேர். ஆரணி தொகுதியில அதிமுக, திமுக, பாமக உள்பட 29 பேர் போட்டியிடுறாங்க. ஆரணி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் இதுல திமுக சார்பில் MS தரணிவேந்தன் போட்டியிடுறாரு. இவர் தற்போது வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்து வருகிறார். இவர் 1986 திமுகல இணைஞ்சிருக்காங்க. அதிமுக சார்பில் GV கஜேந்திரன், இவர் இளங்கலை பட்டதாரி. பாமக கட்சி சார்பாக கணேஷ்குமார் போட்டியிட இருக்கிறார். இவர் ME PhD பட்டதாரி. இவர் தற்போது திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட செயலாளராக இருந்து வருகிறார். நாம் தமிழர் கட்சி சார்பாக பாக்கியலட்சுமி போட்டியிட இருக்கிறார். இவர் ஒரு மருத்துவர். ஆரணி தொகுதியின் தேவைகள். ஆரணி கற்றார் பகுதியில் நெசவு தொழில் ரொம்ப முக்கியமா இருக்கிற காரணத்தினால, ஆரணி பட்டு ரொம்ப பிரபலமா இருக்கிற காரணத்தினால ஆரணி பட்டு பூங்கா ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி அந்த பகுதியில் இருக்கிற நெசவாளர்கள் நீண்ட காலமா ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. வந்தவாசியில கோரைப்பாய் மற்றும் லுங்கிக்கான நெசவு தொழில் அதிகமா இருக்கிற காரணத்தினால இந்த தொழிலுக்காக ஒரு தொழிற்சாலை வேணும் அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் நீண்ட காலமா ஒரு கோரிக்கையை வச்சிட்டு இருக்காங்க. திண்டிவனத்துக்கும் நகரிக்கும் இடையே ஒரு ரயில் பாதை உருவாக்குறதா 2004 சொல்லியிருந்தாங்க. இந்த பணி பாதியிலே நிறுத்தியிருக்காங்க. ஆனா அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்காதது மக்கள் மனசுல ஒரு அதிருப்தியை உருவாக்கி இருக்கு. ஆரணி களம்பூர் பகுதியில் மட்டுமே 200க்கும் மேற்பட்ட நெல் அரவை ஆலைகள் இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த சைட்ல உருவாகிற அரிசி வகைகள் இந்தியா மட்டும் இல்லாம வெளிநாட்டுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுது. அதனால மத்திய அரசு சார்பில் ஏற்றுமதி இறக்குமதி அலுவலகம் ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி இந்த பகுதி மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. இதுதான் ஆரணி மக்களுடைய கோரிக்கைகள். இந்த கோரிக்கைகள் எல்லாம் 2024 மக்களவை தேர்தல் வெற்றியாளர் சரி செய்வாங்களா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே மாதிரி வேற ஒரு தொகுதியை பத்தின செய்திகளோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க ஸ்வேதா. நன்றி, வணக்கம்.